ஹாய் இன்னைக்கு சிஸ்டர் அக்ஷயாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் யூனிஃபார்ம் வேணுக்கான்னு சொல்லி கேட்டிருந்தா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவளை ஷாப் கூட்டிகிட்டு போய் அவளுக்கு ஏற்ற சைஸில் வந்து யூனிஃபார்ம் நான் வாங்கி கொடுத்துட்டேன். ஸோ நாங்கள் ஷாப்பிங் போக வந்து பார்த்திங்கன்னா சரியான ரெயின். ஸோ வந்துட்டு சரி ஓகே இன்றைக்கி எதாவது சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன் அவகிட்ட. சரி ஓகேன்னு சொல்லிட்டு காளான் சாப்பிட போயிட்டோம். ஸோ நாங்கள் ஆர்டர் போட்டது வந்து 2 பிளேட் எக் காளான் தாங்க ஆர்டர் போட்டிருந்தோம். சுட சுட கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க, நல்லா சாப்பிட்டோம். சாப்பிட்டு செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா மசாலா பூரி வந்து நான் சொல்லியிருந்தேன். அவளுக்கு எனக்கு இதுவே போதும், வயிறு ஃபுல்லாகிடுச்சின்னு சொல்லிட்டா. சரி ஓகேன்ட்டு நான் மட்டும் ஒரு பிளேட் மசாலா பூரி சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு பார்சல்ஸ் நாங்கள் வாங்கிட்டு போயிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து 2 ப்ரௌனி நான் வாங்கினேன். பட் ஆனால் ப்ரௌனி வந்து அந்தளவுக்கு டேஸ்ட் இல்லைங்க. நம்ம வந்து நார்மலாக கேக் ஷாப்பில் இருக்கிற டேஸ்ட் வந்து இங்கே இல்லை.